வணக்கம் நண்பர்களே, வினூர் மது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் வினோத்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு கிளட்ச் தான். இந்த பேருக்கு 6 முட்டை வச்சுருக்கு. அதில் 5 சிக்ஸ் வந்திருக்கு. ஒரு முட்டை வந்து பொரிக்கலை. 5 சிக்ஸில் வந்து 2 இறந்துச்சு. என்ன ரீசன் எங்களுக்கு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இந்த பேர் வந்து எங்ககிட்ட சிக்ஸ்லேருந்தே வளர்ந்துன்னு இருக்குது. ஆல்ரெடி வேறு பேர்லேருந்து வந்த சிக்ஸு தான் இது பெருசாகி அதை பேர் பண்ணியிருக்கோம். அதை பேர் பண்ணி இதுதான் ஃபஸ்ட்டு கிளட்ச். இந்த பேருக்கு ஃபஸ்ட்டு கிளட்ச்லேயே வந்து 6 முட்டை வச்சுருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. அந்த 6 முட்டையில் வந்து 5 சிக்ஸு வெளியில் வந்தது. நாங்களும் அப்பப்போ கொஞ்சம் மானிட்டர் பண்ணிக்கினே இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு கிளட்ச்சு, ஏன்னா நிறைய வீடியோவில் சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு கிளட்ச்சில் வந்து முட்டையை குடிச்சிரும், முட்டையை தள்ளி விட்டுரும், குஞ்சு பறிக்காது சரியாக, அது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் ரொம்ப மானிட்டர் பண்ணோம். நாங்களும் மானிட்டர் பண்ணும்போது 3 சிக்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியில் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. 4வது சிக்கு வர நேரத்தில் வந்து அந்த முட்டையில் கரு இருக்கிறது வந்து லேசாக ஆடினே இருந்தது. முட்டையிலேருந்து வெளியே வர ஸ்டேஜ். சரி, எப்படியாவது வீடியோ எடுக்கலான்னு ட்ரை பண்ணோம். ஸோ ரொம்ப முயற்சி பண்ணோம். ஆனால் வந்து அதை ஃபுல்லாக வீடியோவாக எடுக்க முடியல எங்களால். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து 2 சிக்ஸு வந்து எங்களுக்கு இறந்துருக்கு. என்ன ரீசன் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அதில் வந்து ஒரு முட்டை வந்து கரு வேறு இல்லை, வேஸ்ட் ஆச்சு. ஒரு முட்டை வேஸ்ட் ஆச்சு. 3 சிக்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு கிளட்ச்சு. எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தது. ஏன்னா எப்படி வரும்னு தெரியல. எப்படியா அந்த முட்டையிலேருந்து அந்த சிக்கு வந்து வெளியில் வர ஸ்டேஜை வந்து வீடியோ எடுத்துடலான்ட்டு ட்ரை பண்ணோம். அதுக்கு லாஸ்ட் வரைக்கும் ட்ரை பண்ணி முடியல. அந்த பேர் உள்ளே போய்ட்டு அந்த முட்டையை இது பண்ணினே இருக்குது. ஸோ இந்த கேஜ் உள்ளே வந்து வீடியோ வச்சு எடுக்கிற மாதிரியும் இல்லை, ஆப்ஷன் இல்லை இங்கே. ஸோ அதனால் சைட்லேருந்து எடுத்தோம். ஓரளவுக்கு தான் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சுது. அந்த நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இப்போது அந்த பேரண்ட் வந்து உள்ளே போய்ட்டு அந்த எக்கை வந்து இது பண்ணுது, உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. ஏன்னா வந்து எக்கு வந்து ஆல்ரெடி ஷேக் ஆகினே இருந்தது. ஸோ உள்ளே போய் அது போய் பண்ணுது. இதை தான் வீடியோவாக எடுக்கலான்னு நாங்கள் ட்ரை பண்ண முடியல எங்களால். ஆனால் வந்து எக்கு வந்து 6 வச்சுருக்கு. அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எங்களுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு கிளட்சுன்றதால எக்கு சரியாக வைக்காது. அப்படியே வச்சாலும் ஃபுல்லாக எல்லாமே ஹேட்ச் பண்ணாதுன்ற மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது எங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளட்ச். இந்த பேருக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. இந்த ஒரு முட்டை வந்து பொரிக்கலை. ஸோ அந்த முட்டையை எடுத்து டார்ச் பண்ணி பார்த்தோம். பாருங்கள், அதில் கருவே இல்லை, சுத்தமாக கரு இல்லை. அந்த 2 சிக்ஸு வந்து இறந்துச்சு. அதையும் நாங்கள் ஃபோட்டோ போட்டிருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.